மின்னல் பற்றி சுவாரஸ்யமான தகவல்களை இன்றைக்கி உங்கள் கூட பகிர்ந்துக்க போகிறேன். மின்னல்னாவே நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், மழை காலத்தில் இடி இடிக்கும் பொழுது ஒரு ஒளிக்கீற்று மாதிரி நம்ம கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரிஞ்சுட்டு போகிறது தான் மின்னல். அதை பற்றி நான் இப்போ சில விஷயங்களெல்லாம் சொல்ல போகிறேன், வாங்க பார்க்கலாம். வானில் தோன்றக்கூடிய மின்சாரத்தின் வெளிப்பாடிய மின்னலாகும். வினாடிக்கு குறைவான நேரத்தில் ஒளிக்கீற்றாக பிரிந்து மறைந்துவிடும். அமெரிக்கா வெர்ஜீனியா தேசிய பூங்கா தோட்ட பராமரிப்பாளராக பணிபுரிந்தவர் சல்லிவன். அவர் பார்த்திங்கன்னா 7 தடவை மின்னலால் பாதிக்கப்பட்டிருக்காரு. ஆனாலும் அவர் பிழைத்து உயிரோடு இருப்பது மிகவும் ஆச்சரியமான விஷயம். பூமியில் பார்த்திங்கன்னா ஒரு வினாடிக்கு 100 மின்னல் கீற்றுகள் பாய்கிறது. மின்னல் கடலில் பாஞ்சிருச்சு அப்படின்னா தண்ணி சூடாகும். அருகே இருக்கக்கூடிய படகுகள் எல்லாமே அழிந்துவிடும். அந்த பகுதியில் மீன்களும் இறந்து போகும் அபாயம் உள்ளது. வானில் பாயும் மின்னலை 160 கிலோமீட்டர் தூரத்திலிருந்து கூட நம்மளால் பார்க்க முடியும். ஆனால் இடி அவ்வளோ தூரம் கேட்காது. வீட்டுக்குள்ளே இருப்பவர் மீது பாய்வது ரொம்ப ரொம்ப அபூர்வம். ஏன்னா வீட்டுக்குள்ளே இருக்கவங்கள மின்னல் தாக்காது. இதுவரை ஒரே ஒருவர் மட்டும்தான் வீட்டுக்குள்ளே மின்னல் தாக்கி இறந்திருக்காரு. உலகம் முழுவதும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2.40 லட்சம் பேர் மின்னலால் பாதிக்கப்படுகின்றனர். இதில் 6000 பேர் இறக்குறாங்க அப்படின்னு கூட புள்ளி விவரம் சொல்லுது. ஒரு பெரிய பாறை மேலே மின்னல் பாஞ்சிச்சு அப்படின்னா அந்த பாறை வெடித்து சிதறும். அதுக்கப்புறம் மின்னல் பாய்ந்தால் தொலைபேசி, கணினி போன்ற மின்னணு கருவிகள் பழுதடையும். 1769ஆம் ஆண்டு ஐரோப்பிய நாடான இத்தாலியில் ஒரு ஆலயத்தில் மின்னல் பாஞ்சிச்சு. அப்போ அங்கே குண்டு தயாரிக்க 90 டன் வெடிபொருள் வைக்கப்பட்டிருந்தது. அதனால் ஆலய உள்பகுதி மற்றும் சுற்று வட்டாரத்தில் வசித்த 3000 பேர் இறந்து போனாங்க. 1902ஆம் ஆண்டு ஈபிள் கோபுர உச்சியில் மின்னல் பாஞ்சிச்சு. அது பெரும் பொருட்செலவில் சரி செய்யப்பட்டது. 2005ஆம் ஆண்டு ஆஸ்திரேலியா நியூ சவுத் வேல்ஸ் அப்படிங்கிற இடத்துல பார்த்திங்கன்னா மின்னல் தாக்கும் போது கிட்டத்தட்ட 68 பசுக்கள் இறந்தன. கிழக்காசிய நாடான ஜப்பான் தீவுகளில் இடி மின்னல் ரொம்ப இயல்பாக காணப்படும். மத்திய ஆப்பிரிக்கா காங்கோ பகுதியில் பார்த்திங்கன்னா ஜூகா அப்படிங்கிற மலைத்தொடர் இருக்குது. இங்கே தான் மின்னல் பாய்ச்சல் ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்புக்குள்ளே 150 முறை ஒரே நாளில் பாய்ந்துள்ளதாக விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்த பகுதியை, அதாவது மத்திய ஆப்பிரிக்காவின் காங்கோ பகுதியில் உள்ள ஜூகா மலைத்தொடர் பகுதியை இடி மின்னலின் தலைநகரம் அப்படின்னு கூட செல்லமாக விஞ்ஞானிகள் கூப்பிடுறாங்க. மின்னலிருந்து தப்பிக்க என்னென்ன பாதுகாப்பு வழிமுறைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்னலின் போது உயர்ந்த மரம், மின்சாரம் மற்றும் அலைபேசி கோபுரங்களின் அடியில் ஒதுங்கக்கூடாது. இவற்றில் மின்னல் பாயும் அபாயம் அதிகம். உடனடியாக கட்டடங்களுக்குள் செல்ல வேண்டும். வெட்ட வெளியில் நீங்கள் நின்னீங்க அப்படின்னா கைகளால் காதுகளை இறுக மூடியபடி குனிந்த நிலையில் தரையில் அமர்ந்து கொள்ள வேண்டும். நீர்நிலையில் குளிப்பவர், மீன் பிடிப்பவர், படகு சவாரி செய்பவர் உடனடியாக வெளியேற வேண்டும். குளிப்பது, கை கழுவுவது, துவைப்பது போன்ற செயல்களை தவிர்க்க வேண்டும். வெட்ட வெளியில் உலோகப் பொருட்கள் பயன்படுத்தாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இருசக்கர வாகனம், மிதிவண்டி பயணங்களை மேற்கொள்ளக்கூடாது. மின்சாரத்தை கடத்தக்கூடிய ரேடியேட்டர், மின்னடுப்பு, ஹேர் ட்ரையர், ரேசர், உலோக குழாய், தண்ணீர் தொட்டி, தொலைபேசி அதன் அருகே இருக்கக்கூடாது. செல்ஃபோன், அப்புறம் டெலிஃபோனு, ரேடியோ, டிவி இதை ஆஃப் பண்ணி வைக்கிறது நல்லது. என்ன நண்பர்களே, வெறும் மின்னல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து ரசிக்கக்கூடிய அந்த ஒளிக்கற்றை இவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நான் படித்து அறிந்த தகவல்களை உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து பதிவிடக்கூடிய பதிவு உங்களை சேரும். நன்றி, வணக்கம். வெளியே போகும்போது கண்டிப்பாக மாஸ்க் அணிந்து செல்லுங்கள். எப்போதும் சானிடைசர் யூஸ் பண்ண மறந்துடாதீங்கள். நன்றி, வணக்கம்.